அனைவருக்கும் நன்றி. மீண்டும் உங்களை நம்ம சேனலில் சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ராட் அண்ட் ரீலை வச்சு கடற்கரையில் சின்ன மீன்களை பிடிக்கிற தூண்டில் எப்படி கட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இதை போல் சின்ன மீன்கள் பிடிக்கிறதுக்கு நம்ம காஸ்ட்லியான ராட் அண்ட் ரீல்லாம் வாங்கணும்லாம் அவசியம் கிடையாது. சாதாரணமாக ஒரு 6 அடி ராடு, ஒரு 3000 ரீல் அது போல் இருந்தாலே போதும். இதை போல் சின்ன மீன்களை நீங்கள் எல்லா கடற்கரையிலேருந்துமே பிடிக்கலாம். நீங்கள் இதை போல் ஃபிஷ்ஷிங் பண்ணுறதுக்கு டே டைமை விட நைட்டில் ஹை டைட் ஏறும்போது ட்ரை பண்ணிங்கன்னா பெரிய சைஸில் மீன்லாம் மாட்டுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு நிறைய வாட்டி அதை போல் மாட்டிருக்கு. இதை போல் ஃபிஷ்ஷிங் இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தூண்டில் எப்படி கட்டுறது, அதுக்கு என்னென்ன தேவைன்றதை பார்க்கலாம். நமக்கு 2 சைஸில் மோனோ லைன் தேவைப்படும். மெயின் லைன் கட்டுறதுக்காக 0.50 mm மோனோ லைனும், ஹூக் கட்டுறதுக்காக 0.40 mm மோனோ லைனும் நான் எடுத்திருக்கேன். ஹூக்கு வந்து நீங்கள் நல்ல குவாலிட்டியான ஹூக்காக எடுத்துக்கோங்க. நம்ம மொத்தம் 3 ஹூக்கு கட்ட போகிறோம். நான் 16 சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ 0.40 mm லைனில் ஹூக் கட்டிக்கலாம். நீங்கள் ஹூக்கு எப்படி கட்டுறதுக்கு வசதியாக இருக்குமோ அதை போல் கட்டிக்கங்க. அப்படி தெரியலன்னா நான் எப்படி கட்டுறேனோ அதை போல் கட்டுங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க லைனை கட் பண்ணிடலாம். நான் வந்து ஹூக் கட்டுற லைன் பார்த்தீங்கன்னா 1 அடி வச்சுருக்கேன். இதுவே நீங்கள் பெரிய ராடாக யூஸ் பண்ண போகிறீங்க, ஒரு 8 ஃபீட் 10 ஃபீட்டில் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவே வச்சுக்கோங்க. ரொம்ப சின்னதாக வச்சிங்கன்னா மீன் நிறைய மிஸ் ஆகும். இப்போ பாருங்கள், நான் மொத்தமாக 3 முள் அதே போல் கட்டி எடுத்திருக்கேன். இப்போ 0.50 mm மோனோ லைனை வந்து நான் யூனிக் நாட் போட போகிறேன். அது எப்படி போடுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 2ஆக மடித்து நம்ம நார்மலாக போகிற முடிச்சு போலவே போடணும். ஆனால் நம்ம 3 டைம்ஸ் அதில் விட்டு எடுத்து டைட் பண்ணணும். இப்போ பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்ட்டு. நம்ம இந்த முடிச்சு போட்டு முடிச்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க லைனை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நம்ம கட்டி வச்ச ஊக்கெல்லாம் வந்து இந்த மெயின் லைனை நம்ம கட்ட போகிறோம். அது எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். நம்ம யூனிக் நாட் போட்டோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து கரெக்டாக 4 இல்லை 5 இன்ச்சு வச்சு இந்த ஊக்கு கட்ட போகிறோம். எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். இந்த நாட்டு வந்து ரொம்பவே ஈஸி. 2 லைனுமே ஒன்றா பிடிச்சி நம்ம 3 டைம்ஸ் முடிச்சு போட போகிறோம். அது எப்படி போடுறேன்னு பாருங்கள். இதை போல் முடிச்சு போட்டு டைட் பண்ணதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க லைனை கட் பண்ணி எடுத்துடலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு ஊக்கு கட்டி முடிச்சாச்சு. 2வது ஊக்கு கட்டுறதுக்கு எப்படி அளவு எடுக்கிறேன்னு பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு கட்டின ஊக்கை வந்து மெயின் லைனோட சேர்த்து வச்சு பிடிக்கணும். அதுலேருந்து கரெக்டாக ஒரு 3 இல்லை 4 இன்ச்சு கேப்பு விட்டுட்டு அடுத்த ஊக்கு கட்டணும். அதை எப்படி கட்டுறேன்னு பாருங்கள். நம்ம அளவு எடுத்த இடத்துலேருந்து 2வது ஊக்கு கட்டுறதுக்கு ஃபஸ்ட்டு ஊக்கு கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு 3 இன்ச்சுக்கு முன்னாடியே நம்ம பிடிச்சிக்கணும். அதுக்கப்புறமா ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு நம்ம முடிச்சு போடணும். எப்படி போடுறேன்னு பாருங்கள். இதை போல் 3 வாட்டி முடிச்சதுக்கப்புறமா நல்லா டைட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க லைனை கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம 2வது ஊக்கு கட்டுறதுக்கு எப்படி அளவு எடுத்தோமோ அதே போல் தான் நம்ம இப்போ 3வது ஊக்கும் கட்ட போகிறோம். இங்கே பாருங்கள், 2வது ஊக்குலேருந்து கரெக்டாக 3 இன்ச்சு கேப் விட்டுட்டு 3வது ஊக்கை இப்போ நம்ம கட்ட போகிறோம். மூணாவது ஊக்கு கட்டுறதுக்கு முன்னாடி 2வது ஊக்கு கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, அதுலேருந்து 3 இன்ச்சுக்கு முன்னாடியே பிடிச்சி நம்ம இந்த 3வது ஊக்கை கட்ட போகிறோம். இப்போ நம்ம 3வது ஊக்கையும் கட்டி முடிச்சாச்சு. கட்டி முடிச்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க லைனை கட் பண்ணிவிட்டு வெயிட் ஆட் பண்ணுறதுக்காக நான் யூனிக் நாட் போட போகிறேன். அது போடுறதுக்கு நான் எப்படி அளவு எடுக்கிறேன்னு பாருங்கள். நம்ம ஊக்கு கட்டுறதுக்கு எப்படி அளவு எடுத்தோமோ அதே போல் தான் அளவு எடுக்கணும். 3வதாக கட்டின ஊக்கை மெயின் லைனோட சேர்த்து பிடிச்சிக்கணும். சேர்த்து பிடிச்சி கரெக்டாக 3 இன்ச்சு கேப்பு விட்டுட்டு இந்த இடத்துல நம்ம யூனிக் நாட் போடணும். எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த யூனிக் நாட் வந்து நம்ம நார்மலாக போடுற முடிச்சு போல் தான் 3 டைம்ஸ் போட்டு நம்ம டைட் பண்ணணும். டைட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா இருக்க லைனை கட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம 3 ஊக் ஃபிஷ்ஷிங் ரிக்கை வந்து நம்ம கட்டி முடிச்சாச்சு. இப்போ இந்த தூண்டிலில் எந்த இடத்துல வெயிட் ஆட் பண்ணணும், எந்த இடத்துல வந்து மெயின் லைனை கனெக்ட் பண்ணணும்னு காமிக்கிறேன் பாருங்கள். நீங்கள் கடற்கரையிலேருந்து தூண்டில் போடும்போது இதை போல் வெயிட் யூஸ் பண்ணுங்கள். இதை போல் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு போட்ட இடத்துலையே ஒரு அளவுக்கு நிற்கும். நீங்கள் நார்மலான வெயிட் யூஸ் பண்ணிங்கன்னா நீரோட்டத்தில் அடிச்சுக்கிட்டு கரைக்கு வந்துடும். வெயிட் வந்து நம்ம 3வதாக கட்டணும் பார்த்தீங்களா ஊக்கு, அதுக்கு அடுத்ததாக நம்ம யூனிக் நாட் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நம்ம வெயிட் ஆட் பண்ணணும். இங்கே பாருங்கள், ஆட் பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிகினர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதை போல் வேறு எதனா இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் கேளுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். வீடியோ எதனா அப்லோட் பண்ணணுன்னா கூட கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன்.
இந்த தூண்டில நீங்கள் மெயின் லைனில் கனெக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயின் லைனில் வந்து ஒரு ஸ்னாப் லாக் மாட்டிக்கணும். ஸ்னாப் லாக் மாட்டினதுக்கப்புறமா வந்து இந்த தூண்டில நம்ம வந்து ஸ்னாப் லாக்கில் மாட்டி நம்ம யூஸ் பண்ண வேண்டியது தான்.